ஒரு தடவை கைக்கு கத்தி வந்துருச்சுன்னா ஒன்று காக்கும் இல்லை அழிக்கும். அதை விட மட்டும் முடியாது. என்ன டென்ஷன் ஆயிட்டு கையில ஏதோ எடுக்கிற மாதிரி இருக்கு. What do you call that? What do you call that? What do you call that? கத்தி. யோ என் சிவகிரி அதுலதான் என் ஃபேமஸ். நான் வெறும் கையோட அலைஞ்சதை விட அருவாளும் கையுமா அலைஞ்சது தாண்டா அதிகம். உனக்கு அருவா தூக்க தான் தெரியும், எனக்கு செய்யவே தெரியும்.